Welcome to our rajberry kitchen. 1 minute Kothamalli Chutney. இப்போது ரொம்ப ஹெல்தியான டேஸ்டான கொத்தமல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலாம் பார்ப்போம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். இதை இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 5 துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காவுடைய கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் வரமிளகாவையும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 கட்டு கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும், அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். கொத்தமல்லியில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. அது மாதிரி மருத்துவ குணமும் நிறைய இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸாவது இந்த சட்னி, துவையல் இது போல் ஏதாவது பண்ணி சாப்பிடுங்க. அடிக்கடி உங்கள் ஃபுட்டில் சேர்த்துட்டு வாங்க. இப்போ இது வதங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வேணும்னா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு, 1 வரமிளகாய், 1 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் கடலைப்பருப்பு கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்து சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஹெல்தியான டேஸ்டான கொத்தமல்லி சட்னி ரெடி. நல்லா சாப்பிடுங்க, நல்லது சாப்பிடுங்க, நல்ல மூடு இருங்க. இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Please subscribe to our channel and press the bell icon. Thank you.